யாத்ராகமம் 2வது அதிகாரத்தில் நடக்கிற சம்பவம் என்னவென்றால், லேவியின் குடும்பத்தார்ல ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கு குழந்தை பிறக்குறாங்க. அந்த குழந்தை ரொம்ப அழகா இருக்குது. ஆண் குழந்தை. அதனால 3 மாதம் பார்வோனுடைய கட்டளைக்கு பயந்து அந்த குழந்தைய வச்சிருக்கிறாங்க. அதுக்கு மேல அந்த குழந்தைய காப்பாற்ற முடியாததுனால, ஒரு நாணல் பெட்டிய செஞ்சு, அதுல அந்த குழந்தைய வைத்து நதியில அனுப்புறாங்க. அந்த குழந்தையோட தமக்கை அந்த குழந்தைக்கு என்னாச்சுன்றத கவனிச்சு பார்க்குறாங்க. அப்போ அந்த நதியில ஸ்நானம் பண்ணிட்டு இருந்த பார்வோனுடைய குமாரத்தி, அந்த குழந்தை அழுகிறத பார்த்து அதன் மேல இரக்கப்படுறாங்க. எபிரேய ஸ்திரீகளுடைய குழந்தை தான் இதுன்னு சொல்றாங்க. அந்த நேரம் அந்த தமக்கை ஓடி வந்து, இந்த குழந்தைய வளர்ப்பதற்கும், பால் குடுப்பதற்கும் நான் ஒரு ஸ்திரீய கூட்டிட்டு வரவான்னு கேட்கிறாங்க. அந்த குழந்தையோட தாயவே கூட்டிட்டு வருமாறு ஆண்டவர் அனுக்கிரகம் பண்றாரு. அந்த பார்வோனுடைய குமாரத்தி அந்த தாய்க்கு சம்பளம் குடுத்து வளர்த்து தருமாறு கேட்கிறாங்க. இப்படியாக குழந்தையோட தாயே வளர்க்குறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியுமாக பார்வோனுடைய குமாரத்தி கிட்ட குழந்தைய குடுக்குறாங்க. தண்ணீயிலிருந்து எடுக்கப்பட்டது என்று சொல்லி அந்த குழந்தைக்கு மோசே அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. மோசே அவங்க அம்மா கிட்ட வளர்ந்த டைம்ல, அவங்க ஆண்டவர பத்தியும், சத்தியத்த பத்தியும் சொல்லிக் குடுத்ததுனால, அவங்க பார்வோனுடைய அரண்மனையில வளர்ந்தாலும், எபிரேயர்கள் மேல அவருக்கு கன்சர்ன் இருந்தது. ஒரு நாள் எபிரேயரும், எகிப்தியரும் சண்டை போட்டுட்டு இருந்தப்போ, அவங்கள விசாரிக்க போயி, எகிப்தியன மோசே கொன்னு புதைச்சிடுறாரு. நெக்ஸ்ட் டே 2 எபிரேயர்கள் சண்டை போட்டுட்டு இருந்தப்போ, அவங்கள விசாரிக்க போகும்போது, "உன்னை யார் எங்க மேல அதிகாரியா வைத்தது? நேற்று அந்த எகிப்தியன கொன்ன மாதிரி எங்களையும் கொல்லப் போறியான்னு?" கேட்கிறாங்க. ஐயோ! காரியம் வெளிப்பட்டதே! நிச்சயமா பார்வோன் தன்னை கொன்றுவாருன்னு சொல்லிட்டு, மோசே அந்த இடத்த விட்டு பயந்து வேற ஊருக்கு போறாரு. மீதியான்ற ஒரு தேசத்துக்கு போயி ஒரு துறவண்டியில உட்கார்றாரு. அங்க அந்த நாட்டோடைய ஆசாரியனுக்கு 7 குமாரத்திகள் இருக்காங்க. அவங்க அங்க தண்ணி எடுக்க வரும்பொழுது, அங்க உள்ள மேய்ப்பர்கள் அவங்கள துரத்துறாங்க. அவங்க கிட்ட இருந்து காப்பாற்றி, அவங்களுக்கு ஆடுகளுக்கு தண்ணீர் குடுக்குறதுக்கு இவரு ஹெல்ப் பண்றாரு. இத இந்த ஸ்திரீகள் அவங்க அப்பா கிட்ட சொல்லும்பொழுது, அவர வீட்டுக்கு கூட்டிட்டு வருமாறு சொல்றாங்க. இப்படியாக அந்த ஆசாரியர் அவருடைய குமாரத்திகளில் ஒருத்தரான சிப்போரால மோசேக்கு திருமணம் முடித்து வைக்கிறாரு. அவருக்கு கெர்ஷோம் என்ற ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. நான் அந்நிய தேசத்துல பரதேசியா இருக்கிறேன் என்று அதற்கு அர்த்தமாகும். இப்படியாக பார்வோன் மரித்து போயிடுறாரு. எகிப்துல இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவரை நோக்கி மன்றாடி முறையிடுறாங்க. ஆண்டவர் அவங்களுடைய முறுமுறுப்பை, அங்கலாய்ப்பையும் கேட்கிறாரு. ஆபிரகாம், ஈசாக்குக்கு, யாக்கோபுக்கு பண்ண வாக்குத்தத்தத்தை நினைவு கூர்றாரு. இந்த அதிகாரத்துல 3 அழகான பாடங்கள படிக்க இருக்கிறோம். முதலாவதாக மோசேயினுடைய தாயினிடத்திலிருந்து. அந்த தாய் விசுவாசத்தோட ஜெபம் செய்து அந்த குழந்தைய நாணல் பெட்டியில வைத்து அனுப்புறாங்க. ஆண்டவர் அவங்க ஜெபத்தை கேட்டு அந்த குழந்தைய பாதுகாத்து பார்வோனுடைய குமாரத்திகள்ல தயவு கிடைக்க பண்றாரு. குழந்தைய மறுபடியுமாக தாய்கிட்டயே கிடைக்குமாறு செய்றாரு. அவங்க சிறிது காலம் தான் குழந்தை தன்கிட்ட இருக்க போது, மறுபடியுமாக அந்த பார்வோனுடைய குமாரத்தி கையில போயிடும்னு சொல்லிட்டு, அவங்களுக்கு கிடைத்த அந்த குறுகிய காலத்துல தேவனுக்கு பயப்படுகிற பயத்தையும் ஆண்டவருடைய சத்தியங்களையும் சொல்லிக் குடுத்து வளர்க்குறாங்க. அதனாலதான் மோசே பிற்காலத்துல சத்தியத்துல உறுதியாய் நிற்கிறதுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு. ஆம், ஒவ்வொரு தாய்கிட்டயும் முக்கியமான கடமை கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த சிறு பிள்ளைங்களுடைய மனதுல தாய் விதைக்கிற ஒவ்வொரு சத்தியமும் பிற்காலத்துல அவங்க ஆண்டவருக்கு பயந்து வாழ்வதற்கும், பரலோகம் வந்து சேர்வதற்கும் பிரயோஜனமாக இருக்கும். எனவே ஒவ்வொரு குழந்தையை பெற்றிருக்கிற தாய்மார்களும் அந்த குழந்தையை சிறு வயதிலிருந்தே சத்தியத்தை சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டியது மிக மிக அவசியமாகும். அந்த குழந்தை பரலோகத்திற்கு வரும்பொழுது நிச்சயமாக அந்த தாயினுடைய உபதேசங்கள் அந்த குழந்தைய பரலோகம் வந்து சேர்ந்தது என்பதை அறிந்து கொள்ளலாம். 2வதாக மோசே கிட்ட இருந்து நமக்கு கற்றுக்கொள்கிற பாடம் என்னவென்றால், மோசே தன் தாயின் மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களை விடுவிக்க போகிறவர் தான்டா என்பதை உணர்ந்து கொண்டார். ஆனாலும் தேவனுடைய சித்தம் அதுவாக இருந்தாலும், தேவனுடைய வழிக்காக, அவருடைய வழிநடத்துதலுக்காக அவர் பொறுத்திருக்காம தன்னுடைய சுய சிந்தையில் மேல் சாய்ந்து அவரா காரியத்தை கையில் எடுத்தபோது அது மிகவும் தவறாக முடிந்தது. ஆம், நாமும் கூட தேவனுடைய சத்தியத்தை அறிந்து, தேவனுடைய திட்டங்களை அறிந்த போதும், நம்மளுடைய சுய சிந்தை மேல் சாயாம, நாமாக காரியங்கள கையில் எடுக்காம, தேவனுடைய ஆலோசனைக்காகவும், வழிநடத்துதலுக்காகவும் நம்ம காத்திருக்க வேண்டும். அப்பொழுது தேவன் நிச்சயமாக நம் மூலமாக கிரியை செய்வார். தேவன் மோசேய இந்த பார்வோனுடைய அரண்மனையிலிருந்து பிரித்து வனாந்திரத்தின் அனுபவத்துக்கு கொண்டு போறாரு. அங்க அவர நெறைய சத்தியங்கள் சொல்லிக் குடுத்து, அவர பின்னாடி ஒரு பெரிய லீடர் ஆக்குறதுக்கு ட்ரெயின் பண்றாரு. நம்மளுடைய வாழ்க்கையிலும், நம்மளுடைய கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து தேவன் நம்மை பிரித்து, தனிமையின் அனுபவத்துக்குள்ளாக நம்மை நடத்தினார் என்றால், நம்மை பலப்படுத்தி,
நம்மளை ஸ்திரப்படுத்தி பிற்காலத்துல நம்மை வல்லமையாக பயன்படுத்துவதற்காகவே. எனவே, ஒருவேளை நாம ஏதோ கஷ்டத்தின் பாதையில கடந்து கொண்டிருப்போமே ஆனால், தேவனிடத்துல கற்றுக்கொள்வோம். நம்மை பலப்படுத்தி, நம்மை வல்லமையாக பயன்படுத்த நல்லவராக இருக்கிறார். 3வதாக, தேவன் இஸ்ரவேல் ஜனங்களின் முறுமுறுப்பையும், அங்கலாய்ப்பையும் கேட்டு வாக்குத்தத்தத்தை நினைவு கூறுகிறார். ஆம், தேவன் நினைவு கூறுகிறவராக இருக்கிறார். நம்மளுடைய பிரச்சனைகளையும், போராட்டங்களையும் கேட்கும் பொழுது, அவருடைய வாக்குத்தத்தத்தை நினைவு கூர்ந்து, அதிலிருந்து நம்மை விடுவிப்பதற்கு அவர் நல்லவராக இருக்கிறார். எனவே தேவனை நோக்கி தொடர்ந்து நாம் விண்ணப்பங்களையும், மன்றாட்டுகளையும் வைப்போம். நம்மளுடைய அங்கலாய்ப்பை கேட்டு நம்மை விடுவிப்பதற்கு நினைவு கூறும் நல்ல தேவன் நமக்கு உண்டு. ஆமென்.